போதை பொருள். அத வாங்கி நடு நாக்குல நக்கிட்டு செவ்வாய்கிரகத்துல காலை வைக்கும் போது எழுப்பி விட்டாலே. போதையை போட்டால் தான் செவ்வாய் கிரகணம் போகணும் இல்லை. மதுரை பார்ட் 1 வந்தீங்கன்னா அந்த ஏரியா ரோடு எல்லாமே செவ்வாய் கிரகண எஃபெக்ட்ல தான் இருந்தது. மதுரையில நேற்று பெஞ்ச மழையில ரோடு எல்லாமே பொழந்துக்குச்சு. அப்புறம் கார் ஓட்டிட்டு வரவங்க காரும் புதஞ்சிருச்சு. மூஞ்சி குத்து பேசாத முன்னாடி வீட்டுக்காரர் கூட முன்னாடி வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாரு. கார்பரேஷன்ல இருந்து யாருமே ஹெல்ப்புக்கு வரல. அதனால ஏரியாவில் இருக்கிற எல்லாருமே ஒன்று சேர்ந்து பாகுபலி பாகுபலி கிட்டத்தட்ட 6 வண்டி இதே மாதிரி மாட்டிக்கிச்சு. 6 வண்டியுமே எல்லாருமே ஹெல்ப் இருந்ததுனால ஈஸியாக எடுக்க முடிஞ்சது. இந்த பள்ளத்துக்கு ஒரு முடிவே இல்லைங்க. ஏரியாவில் எல்லா இடமுமே இதே மாதிரி தான் இருக்குது. படையப்பா படத்தில் கிளைமேக்ஸில் ஒரு படையப்பா ஸ்குவாட் எப்படி முடியாமல் போகுதோ அதே மாதிரி இந்த பள்ளத்துக்கு ஒரு முடிவே இல்லைங்க. நீங்களே பாருங்கள். மூச்சு கொடுத்து 30 பேர் வந்து முக்கினாலும் முக்காவாசி முழுகிருச்சு இந்த காரு. பள்ளத்தில் மாட்டின 6 காரையும் ஈஸியாக எடுத்த இவங்களுக்கு 7வது இந்த காரை எடுக்க முடியல. ஏன்னா முதலுக்கும் ரொம்ப மோசமாயிடுச்சு. ஜோலி முடிஞ்சு. கடைசியாக ஜேசிபியை கூப்பிட்டு வந்த பிறகு தான் எங்கள் காரையே வெளியே எடுக்க முடிஞ்சது. மதுரையை ஸ்மார்ட் சிட்டி ஆக்கிறேன்ட்டு அங்கங்கே பாலமும் பார்க்கிங்கும் கட்டிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கள் காரை என்னமோ பள்ளத்தில் தான் பார்க்கிங் ஆகிட்டு. நீங்களும் மார்ஸில் போகிற மாதிரி பள்ளத்துக்கு நடுவில் குதிச்சு வரலாம்னு நினச்சிங்கன்னா மதுரை பார்ட் 1 கிளம்பி வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். See you, bye, take care.